Hi friends, welcome back to Amma Health and Beauty Tip channel. இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு ஹெல்த் டிப் பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போதான் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற நிறைய டிப்ஸ் எல்லாம் உங்களுடைய கவனத்திற்கு வரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வறட்டு இருமல் இருந்துக்கிட்டே இருக்கும், தொடர் இருமலாக இருக்கும். அவங்களுக்கு தூங்க முடியாது, உட்கார முடியாது, எதுவும் சாப்பிட முடியாது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதை நம்ம ஈஸியாக சரி பண்ணலாம். எலுமிச்சை சாறு வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அது ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஹனி தேன் எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை மெதுவாக சிப் பண்ணி நம்ம தொண்டையில் குடிக்கும் பொழுது அங்கே தொண்டையில் இருக்க இன்ஃபெக்ஷன்லாம் மறைஞ்சிட்டு நம்மளுக்கு வந்து இருமல் வந்து சரியாயிடும். இந்த மாதிரி ஒரு 3 முறை பயன்படுத்தி பாருங்கள். கட்டாயம் வந்து பெஸ்ட் ரிசல்ட் வந்து வரும். இந்த மாதிரி எங்கள் வீட்டில் நாங்கள் பயன்படுத்துகிறோம். அதை தான் உங்களுக்கு டிப்ஸாக சொல்கிறோம். தொடர்ந்து எங்களுடைய வீடியோக்களை பாருங்கள், லைக் பண்ண மறக்காதீங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த இயற்கையான டிப்ஸ் எல்லாம் மற்றவங்களுக்கும் பயன்படுத்தும். இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.